வெல்கம் டு நேச்சுரல் அக்வா ஸ்டுடியோ. நம்ம அக்வேரியமில் யூஸ் பண்ணுற வாட்டரோட டைப்ஸ், என்ன மாதிரி வாட்டர் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ ஜென்ரலாக பார்த்துடலாம். சாஃப்ட் வாட்டர், அதோட pH 6 to 7, TDS 15 to 63, இந்த ரேஷியோவில் உள்ள வாட்டரை சாஃப்ட் வாட்டராக கால்குலேட் பண்ணப்படுது. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நம்ம கேன் வாட்டர், ஆரோ வாட்டர், ஃபில்டர் பண்ணி வர எல்லா வாட்டர்ஸுமே வந்து சாஃப்ட் வாட்டர் தான். எக்ஸ்பர்ட் லெவல் அக்வேரிஸ்ட் இந்த வாட்டர் தான் வந்து அக்வேரியமுக்கு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டிஸ்கஸ், ஏஞ்சல் ஃபிஷ், ஆல்டம் ஏஞ்சல், ஜியோஃபேக்கஸ், பிளான்டட் அக்வேரியம் எல்லாத்துக்குமே இந்த வாட்டர் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. சாஃப்ட் அசிட்டிக் வாட்டர், அதோட pH 6.5 to 8.5, TDS 60 to 100, சம்டைம்ஸ் 250-300 வரைக்குமே போகும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நம்ம கார்ப்பரேஷன் வாட்டர், சிறுவாணி தண்ணி, பவானி ஆத்தண்ணி, காவிரி ஆத்தண்ணி, அத்திக்கடவு தண்ணி, இது எல்லாமே சாஃப்ட் அசிட்டிக் வாட்டர் தான். இது குளோரின் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் கார்ப்பரேஷன் வாட்டரில். நம்ம டிக்ளோரைட் பண்ணிவிட்டு டேங்கில் ஆட் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷன். ஒன் ஆஃப் தி பெஸ்ட் வாட்டர் இதுதான். எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய வாட்டர். ஃபிஷ்ஷுக்கு, பிளான்ட்ஸுக்கு, பிளான்டட் அக்வேரியம் எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகக்கூடியது. டிக்ளோரைட் பண்ணிவிட்டு பண்ணணும். அது ஒன்று தான் இதில் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கானது. வெல் வாட்டருமே சாஃப்ட் அசிட்டிக் வாட்டர் தான். அதோட பிஹெச்சுமே சேம் சாஃப்ட் அசிட்டிக் வாட்டர். டிடிஎஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். பக்கத்தில் சாயப்பட்டறை இந்த மாதிரி வேறு ஏதாவது கெமிக்கல் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நம்ம கிரவுண்ட் வாட்டரை, வெல் வாட்டரை நம்ம செக் பண்ணிவிட்டு பிஹெச், டிடிஎஸ் செக் பண்ணிவிட்டு டேங்க்கில் ஆட் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன். ஹாட் வாட்டர், அதோட pH 8 to 9, TDS 500 to 1200. இந்த வாட்டரை வந்து பிகினர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன் அப்படின்னா டேங்க் ஸ்டெயின் ஆயிரும். ஸோ மோஸ்ட் ஆஃப் தி ஃபிஷ்ஷஸ் இதில் சர்வே ஆகாது. பிகினர் ஃபிஷ்ஷஸ், ஷார்க்கு, கோல்டு ஃபிஷ், மாலி, இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் தான் இதில் சர்வே ஆகும். ஷாப்கீப்பர்ஸும் இந்த வாட்டரை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா ஃப்ரெஷ் வாட்டரில் குளோரின் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இவங்க பிகினர்ஸ் வந்து அது குளோரின் ரிமூவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வாட்டர் ரெக்கமெண்ட் பண்ணிடுறாங்க. ப்ளீஸ் அவாய்ட் திஸ். அடுத்து பிராக்கிஷ் வாட்டர். ஆறும் கடலும் சேரக்கூடிய இடம் தான் வந்து பிராக்கிஷ் வாட்டர். இதோட pH 7.8 to 8.4, TDS 3000 to 10,000. இதில் நம்ம சி ஏஞ்சல், மோனோ ஏஞ்சல், ஸ்கேட் ஃபிஷ், இந்த மாதிரி பிராக்கிஷ் வாட்டர் ஃபிஷ் எல்லாமே இதில் சர்வே ஆகும். ஸோ நீங்கள் ஒரு மெரைன் ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிராக்கிஷ் வாட்டர் ட்ரை பண்ணிவிட்டு மெரைன் போகிறது ஒரு பெட்டர் ஆப்ஷன் என்னோட ஒப்பீனியனில். ஏன் அப்படின்னா மெரைன் ஃபிஷ்ஷோட எல்லாமே வந்து காஸ்ட்லி தான். ஃபிஷ்ஷு, ஃபுட், மெடிசன்ஸ்லேருந்து எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ நீங்கள் என்கிட்ட பணம் அளவாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிராக்கிஷ் வாட்டர் ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மெரைன் போகிறது பெட்டர். இல்லை என்கிட்ட எனக்கு மணி நோ ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் போய்க்கலாம். மெரைன் வாட்டர், இதோட TDS ஹைலி TDS 35,000 இது தான். pH 7.7 to 8.3. இந்த வாட்டர் எங்கே கிடைக்குன்னா கடலில் தான் கிடைக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு டைம் கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம டேங்க்கில் ஊற்றணுமான்னு கேட்டால் கிடையாது. நம்ம சிந்தட்டிக் சால்ட்டை ஆரோ வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதுலேயே நம்ம ரேஷியோஸ் இருக்கும். சம்டைம்ஸ் ஒவ்வொரு கிலோவுக்கு 30 லிட்டர் மேபி ஒவ்வொரு பிராண்ட் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம மிக்ஸ் பண்ணி 48 days வந்து சைக்கிளிங் விடணும். வித் ஸ்கிம்மர் ரன்னிங்கோட, ஸ்கிம்மர் யூவி எல்லாமே ரன்னிங்கோட விட்டோம் அப்படின்னா ஸோ கடல் தண்ணியோட பக்குவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிஷ்ஷஸ் ஆட் பண்ணிக்கலாம். அனிமோன் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா ஒரு 6 months அப்புறம் தான் நம்ம வந்து அனிமோன் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஒரு ஆர்வத்தில் எல்லாருமே வந்து கோரல் ரீஃப் இந்த மாதிரி கடலில் கிடைக்கிது, அங்கே கிடைக்கிது அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுறாங்க. அதெல்லாம் இல்லீகலான ஐட்டம்ஸ். ஸோ ப்ளீஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். சீஹார்ஸ், சில ஹார்ம்ஃபுல்லான ஸ்னைல்ஸ் எல்லாமே இருக்குது. பேண்ட் ஐட்டம்ஸ் வந்து யாரும் வந்து டேங்க்கில் வைக்காதீங்க ஃபார் அவர் சேஃப்டி. ஸோ இந்த அனிமோன்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவானது தான், பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதில் எல்லாமே ஹார்ம்ஃபுல் தான், கைப்பட்டால் அரிக்கும். ஆல்கலைன் வாட்டர், அதோட pH 8 to 8.9, TDS வந்து பிலோ 300. ஒரு வெல் வாட்டரோட pH தான் அதுக்கு இருக்கும். வெல் வாட்டரோட TDS தான் அதுக்கு இருக்கும். ஸோ இது யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா pH கொஞ்சம் ஜாஸ்தி. பிளான்டட் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். லிட்டர் 2000 அந்த மாதிரி வரும். ரெயின் வாட்டர்,
அதோட pH 5.6 to 5.6 தான் மேக்ஸிமம். ஒரு 5.7 அந்த ரேஞ்சில் இருக்கும். பிலோ 5.5 வரும். அதோட டிடிஎஸ் 20 பிலோ தான், சம்டைம்ஸ் 0 கூட இருக்கும். ஸோ இது ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு கார்பனிக் ஆக்சைடோட மிக்ஸ் ஆகி வர்றதுனால ஸோ இது கொஞ்சம் ஆசிட் தன்மை இருக்குது. ஸோ ப்ளீஸ் அவாய்டு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம டிடிஎஸ் பிஹெச் இதை பற்றி ஒரு கிளியரான அப்டேட்ஸ் வீடியோ போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.